பிரைஸ் தி லார்ட். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கூட லூக்கா எழுதின 5ஆம் சுவிசேஷம் 32வது வார்த்தை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, ஆவியானவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் வந்துட்டு நீதிமான்களை தேடி வரல, பாவிகளை தேடி வந்தார். உலகத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா, ஒரு சின்ன பாவம் செஞ்சுட்டாலே அவன் ஒரு பாவி அப்படின்னு மற்றவங்களை குற்றப்படுத்துகிற ஜனங்கள் தான் பிரியமானவர்கள் அதிகமா இருக்காங்க. ஆனா ஆவியானவர் நம்ம பைபிள்ல பார்த்தோம்னு சொன்னா அநேக பாவம் செய்தவர்கள் இருக்கார்கள். ஒரு விபச்சாரி ஸ்திரீயை வந்துட்டு அநேகர் கல்லால் அடிக்க வராங்க. ஆனாலும் ஆவியானவர் அவங்களை எவ்வளோ இன்பமா அம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு அல்லவா. ஆவியானவருடைய அன்பே மிகவும் சிறந்தது பிரியமானவர்களே. அந்த எக்ஸாம்பிள் பார்த்தோம்னு சொன்னால், சகரியா ஒரு மனிதன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மனுஷன் அதிகமாக லஞ்சம் வாங்குற மனுஷன், கொள்ளையடிக்கிற மனுஷன், அளவுக்கு அதிகமான வட்டி வசூல் பண்ணுற மனுஷன். ஆனால் அந்த மனுஷன் ஆவியானவர் நீ லஞ்சம் வாங்குறவன், நீ வட்டிக்கு வாங்குறவன் சொல்லி குத்தி காமிக்கல பிரியமானவர்களே. சகேயு, இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வரேன்ப்பா அப்படின்னு எவ்வளோ அன்பாக பேசுறாரு இல்லையா. நம்ம அந்த மாதிரி இன்னைக்கு பாவம் செய்கிறவர்கள் அன்பாக நம்ம நடந்துக்கிறோமா? அன்பானது சகலத்தையும் செய்யும்னு நம்ம வேதகமத்துல பார்க்கிறோம் இல்லைங்களா. மற்றவங்க நம்ம பாவம் செய்தா கூட நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் அன்பை நம்ம மற்றவங்களுக்கு பேசுறப்ப அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகணும் பிரியமானவர்களே. யார் பாவம் செய்தாலுமே மற்றவர்களை குற்றப்படுத்த நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஆவியானவரே பாவிகளை நேசிக்கிறப்ப நம்ம மற்றவர்களை குற்றப்படுத்த